சுபாஷ் அகாடமி யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்கள் +2 டிப்ளமோ டிகிரி ஐடிஐ படித்திருந்து ரயில்வேயில் வேலைக்கு செல்வதற்காக RRB எக்ஸாமான JE ஜூனியர் இன்ஜினியர், ALP அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட் டெக்னீஷியன் மற்றும் RPF ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ் இந்த எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அந்த RRB எக்ஸாமில் வெற்றி பெறுவதற்கான NCERT வினாவிடைகள், பயிற்சி வகுப்புகள், ஆலோசனைகள் இந்த சுபாஷ் அகாடமி சேனலில் தொடர்ந்து வழங்கப்படுகிறது. தற்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாதிரி பயிற்சி தேர்வு, அதாவது மாடல் டெஸ்ட், அதற்குரிய 150 வினாவிடைகள் தான் விளக்கமாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சுபாஷ் IAS அகாடமி யூடியூப் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆள்னு கொடுத்துருங்க. இதுபோல் NCERT வினாவிடைகள், பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு டெய்லி தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் ஏன் அட்வான்ஸாக வீடியோ போடுறேன் அப்படின்னா, உங்களுக்கு இந்த RRBயில் ALP, JE, RPF இந்த எக்ஸாம் இந்த ஆண்டு 2022 டிசம்பர் அல்லது அடுத்த ஆண்டு 2023 ஜனவரியில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். எக்ஸாம் எப்போ நடக்கும் அப்படின்னா, அடுத்த ஆண்டு 2023 ஏப்ரல் அல்லது மேல நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ 5 to 6 மந்த், 5லேருந்து 6 மாதம் கேப் இருக்குது. நீங்கள் இப்போலேருந்தே படித்தாதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் RRB எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக உட்காந்து, அதாவது கடைசி நேரத்தில் உட்காந்து படிப்பாங்க. அது வேலைக்கே ஆகாது. நல்லா கேட்டுங்க, RRB எக்ஸாமுக்குரிய சிலபஸை படித்து முடிப்பதற்கு குறைஞ்சபட்சம் 5லேருந்து 6 மாதங்கள் ஆகும். ஸோ நீங்கள் கண்டினியூவாக தொடர்ச்சியாக பயிற்சி எடுக்கணும். அந்த பயிற்சி எடுப்பதற்காக தான் நான் மாதிரி வினாவிடைகள் போடுறேன். ஸோ இந்த வீடியோவில் 150 கொஸ்டின்ஸ் ஃபுல்லாகவே இங்கிலீஷில் இருக்கும், அதாவது ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள் கொஸ்டின்ஸ் எப்படி கேட்குறாங்க, கேள்வி எந்த டாபிக்லேருந்து எப்படி வருது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். எந்த கொஸ்டின் புரியல அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் இங்கிலீஷில் காட்டுற எல்லா கொஸ்டினும் நான் உங்களுக்கு தமிழில் போர்டில் காட்டுங்க, சரிங்களா? இப்போ பாருங்கள், கொஸ்டின் நம்பர் 1லேருந்து அப்படியே பார்த்துட்டே வாங்க. நீங்கள் வீடியோ மட்டும் பார்க்காம அப்படியே பார்க்குற கொஸ்டின்ஸை எழுதி ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் படிக்கும்போது சுத்தமாக தமிழில் மட்டும் படிக்காமல் கொஞ்சம் ஓரளவு இங்கிலீஷும் கலந்து படித்தாதான் உங்களுக்கு நாலேஜ் நல்லா ப்ராக்டிஸ் ஆகும், சரிங்களா? தமிழில் மட்டும் சுத்தமாக படிக்காதீங்க, இங்கிலீஷ்லேயும் கொஞ்சம் கலந்து படிச்சிங்கன்னா உங்களுக்கு நாலேஜ் நல்லா பிக்கப் ஆகும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு அட்வான்ஸாக இது மாதிரி வீடியோ போட்டு சொல்கிறது, சரிங்களா? இப்போ இந்த வீடியோவில் 150 கொஸ்டின்ஸ் இப்போ நான் காட்டுறேன். இதற்கான விடைகள் பின்னாடி இருக்குது, ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. கொஸ்டின் நம்பர் 27 பாருங்கள், சரிங்களா? மாடல் சால்வடி பேப்பர் கொஸ்டின் நம்பர் 27லேருந்து அப்படியே வருது, ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து டிப்ளமோ, BE, ITI இந்த 3ல் எனி ஒன் படிச்சிருந்தாலும் ALP அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட்டுக்கு எலிஜிபிள் தான். டிப்ளமோ, ITI, BE இந்த 3 குவாலிஃபிகேஷனும் எலிஜிபிள் ஃபார் அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட்டு, சரிங்களா? அதனால் ஒரு சில மாணவர்களுக்கு டவுட்டு, சந்தேகம் இருக்குது. என்ன அப்படின்னா, +2 முடிச்சுட்டு டிப்ளமோ 2 வருஷம் முடித்தவங்க ALPக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்னா சந்தேகமே கிடையாது, அப்ளை பண்ணலாம். +2 முடிச்சுட்டு 2 வருஷம் டேரக்ட் செகண்ட் இயரில் டிப்ளமோ முடித்தவங்க கண்டிப்பாக ALP, JEக்கு அப்ளை பண்ணலாம். ஒன்றும் சந்தேகமே இல்லை, அதில் குழப்பமே இல்லை, சரிங்களா? ஓகே. மற்றும் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, எந்த போஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்க, அது பற்றி டீட்டெயிலாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்திக்காரங்க, நார்த் இந்தியன்ஸ் படிக்கக்கூடிய அந்த NCERT மெட்டீரியலை தமிழில் மொழிபெயர்த்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதிட்டுருக்கிறேன். அதாவது ஒரு 2000 கொஸ்டின்ஸ் வால்யூம் 1 அண்ட் வால்யூம் 2 எழுதிட்டுருக்கிறேன். அது வந்து நவம்பர் 1st வீக்கில் ரெடி ஆயிரும். அந்த NCERT புக்கு தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், அதாவது இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அந்த வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதற்கான முழு தகவல் டீட்டெயில் கொடுக்கப்படும். அதில் எல்லா ஆல் டாப்பிக்குமே அதில் வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஜென்ரல் நாலேஜ், ஜென்ரல் அவேர்னஸ்ஸு, ரீசனிங், மேத்ஸு எல்லாமே அதில் வந்து கவர் பண்ணியிருக்கோம், சரிங்களா? இப்போ நான் காட்டுற கொஸ்டின்ஸுக்கு பின்னாடி கீ ஆன்சர் விடைகள் பின்னாடி இருக்குது. உங்களுக்கு தெரியுதா கொஸ்டின்ஸ் புரியுதா புரியலையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதற்காக தான் நான் வீடியோ போடுறது. மொத்தம் 150 கொஸ்டின்ஸ் இருக்குது. 111 முடிஞ்சு போச்சு. அடுத்து இங்கே பாருங்கள், 112 இங்கேருந்து ஆரம்பிக்குது. 112லேருந்து இங்கே 120, திரும்ப 121 இங்கேருந்து ஆரம்பிக்குது, சரிங்களா? அப்படியே பார்த்துட்டே வாங்க. எந்த கொஸ்டின்ஸ் புரியல அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கிலீஷை பார்த்து நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, சரிங்களா? இப்போ பாருங்கள், கொஸ்டின் நம்பர் 150 150 முடியுது. 140 ஆரம்பித்து இங்கே 150, 150 முடிஞ்சு போச்சு. இப்போ நான் இந்த வீடியோவில் காட்டின 150 கேள்விகளுக்கான விடைகள், ஆன்சர்ஸ் கீ பாக்ஸ் இங்கே இருக்குது, ஆன்சர் பாக்ஸ் இங்கே இருக்குது. கொஸ்டின் நம்பர் 1லேருந்து கொஸ்டின் நம்பர் 84 வரைக்கும் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், கொஸ்டின் நம்பர் 85லேருந்து கொஸ்டின் நம்பர் 150 வரைக்கும் இங்கே இருக்குது. 85லேருந்து 150 வரைக்கும் இங்கே இருக்குது, சரிங்களா? இப்போ நான் காட்டின 150 கொஸ்டின்ஸ்க்கும் விடைகள் இங்கே நான் காட்டியிருக்கிறேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? அதனால் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுபோல் உங்களுக்கு வினாவிடைகள் தொடர்ந்து வேணும் அப்படின்னா சுபாஷ் அகாடமி சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நன்றி, வணக்கம்.